என்னடா போன ஜென்மத்துல நானே கிட்ட 400 ரூபாய் கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடுறேன்ல. ஆமா அவன் நம்மளை தேடிட்டு வீட்டுக்கே வந்துட்டான்டி. அஜ்ஜோ அப்படியே மாப்ள எங்க இருக்கான்? நான் இங்க தான் கொல்ல கம்பர். எங்க? செத்தங்கடா. அஜ்ஜோ ஏய் ரொம்ப பசிக்குதுடா, ஒண்ணே எடுத்துக்கறேன்டா. ஏய் சாப்பாட்டுல கைய வச்ச கைய வெட்டி போடுவேன். ஏன் சொல்லது யாரும் சாப்பிட கூடாது. செல்லகுடி நீ சாப்பிடுப்பா. அப்படியே மாமாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட்டுரு சரியா? இது என்ன புதுவிதம்? அவன் சாப்பிடறதுக்கு முறுக்குல மாலையறா, இவ காதுல மாட்டிட்டாளேடா. சாப்பிட டேய் என்னடா பண்ற? முறுக்கு சாப்பிடுறேன். டேய் அது முறுக்குலடா, தங்கம்டா. அஜ்ஜோ டேய் ப்ளீஸ்டா குறா. எதே தங்கமா? யாரே மாத்த பாக்கறா? போடி சாப்பிட்டு நான். டேய் ப்ளீஸ்டா எப்படியாவது கக்கி வெளியேறா, இல்லனா என் புருஷன் கொன்றுடா. கக்கலாம் முடியாது. வேணா கால்ல வா, கக்கால வந்துடும் எடுத்துக்க. ஆஹா ஏரியாவுல யாரும் இல்ல, தூக்கிற விடுதான். என் புள்ளையவடா தூக்க வரேன். அம்மாடி என்னையா முட்டா, நீ ஒன்னாவது தூக்க போறதுடா. அஜ்ஜோ புள்ளைங்களா ஓடுடா. அடியே துரத்துறாடி, ஓடுறி.